திருமணத்திற்காக ஆசையாய் புத்தாடைகளை எடுக்க சென்ற மணமகன். திருமண கனவுகளை எண்ணி சுமந்து கொண்டு சொகுசு காரில் பயணம் செய்த போது யமனின் வாகனமாய் வந்த லாரி மோதி அப்பளம் போல் நொறுங்கிய காஸ்ட்லி கார். ஆந்திர மாநிலம் அனந்தபுரத்துல இருக்கிற ராணி நகரை சேர்ந்த ஷேக் சுரோஜ் பாஷாவுக்கு இந்த மாசம் 27ஆம் தேதி திருமணம் நடக்க இருந்த நிலையில கல்யாணத்துக்கான ஆடைகளை வாங்க குடும்பத்தோட, அதாவது 7 பேரோட ஹைதராபாத் போயிருக்காரு. புத்தாடைகளை வாங்கிட்டு திரும்பவும் அனந்தபுரத்துக்கு கார்ல வந்திருக்காரு. இந்த நிலையில இவங்களோட கார் அனந்தபுரம் மாவட்டம் குத்தி பக்கத்துல தேசிய நெடுஞ்சாலையில வந்துகிட்டு இருக்கும் போது குத்தியில இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற ராயல் தாபா அப்படிங்கிற இடத்துல கார் கட்டுப்பாட்டை இழந்திருக்கு. அங்கிருந்த டிவைடர் மேல மோதி இருக்கு. அதே நேரத்துல அனந்தபுரத்துல இருந்து ஹைதராபாத் நோக்கி போய்கிட்டு இருந்த லாரி கார் மேல படார்னு மோதி இருக்கு. இந்த விபத்துல 3 பேர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்காங்க. மேலும் 2 குத்தி அரசு மருத்துவமனையில சிகிச்சை பலன் இல்லாம உயிரிழந்திருக்காங்க. இந்த சம்பவம் பத்தி குத்தி இன்ஸ்பெக்டர் வெங்கட்ராம ரெட்டி வழக்கு பதிவு செஞ்சு விசாரணையை மேற்கொண்டிருக்காரு. கார் ஓட்டுநர் தூக்கத்துல இருந்ததுனாலதான் விபத்து ஏற்பட்டதா போலீசார் சந்தேகிக்கிறாங்க. இந்த விபத்துல 58 வயதான அல்லி சாஹிப், 28 வயதான ஷேக் சுரோஜ் பாஷா, 6 வயசான முகமது அயன், 4 வயசான அமன், 40 வயதான ரெஹானா அப்படிங்கிறவங்க இறந்திருக்காங்க. இந்த விபத்து பத்தி வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டிருக்கிறதா போலீசார் தரப்புல இருந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்னை கண்ணகி நகரில் கஞ்சா வியாபாரம் செய்ததாக 2 போலீசார் இளைஞர்களை பிடிக்கும் போது போலீசாரையே எதிர்த்து தாக்கிவிட்டு எஸ்கேப் ஆகும் காட்சி. மடக்கி பிடித்த போதும் மல்லு கட்டி பாட்டிலை உடைத்து கல்லை எறிந்து போலீசாரை தாக்கிவிட்டு தப்பி ஓடும் பதற வைக்கும் காட்சி. துரத்தி கொண்டு சென்று பிடித்து போலீசில் ஒப்படைத்த பொதுமக்கள். சென்னை கண்ணகி நகர் எழில் நகர் 15வது பிளாக்கில் வசித்து வரும், ஏற்கனவே கஞ்சா வழக்கிலும் சரித்திர பதிவேடு குற்றவாளியாகவும் உள்ள உமாபதி உள்ளிட்ட 2 கஞ்சா போதையில் பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபட்டு கொண்டிருப்பதாக அதே பகுதியைச் சேர்ந்த சின்னா மற்றும் தினேஷ் என்ற 2 இளைஞர்களையும் கத்தியால் வெட்டினர் என்றும்